கைஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் கோழி ஒன்று குறன்னுது, சளி பிடிச்சிச்சு. அதுக்கு கீழா நல்லி வேறு, வெங்காயம், பூண்டு, மஞ்சள் தூள், கரம் மசாலா அதெல்லாம் போட்டு நாங்கள் நாட்டு மருந்து போடுறோம். இந்த மாதிரி ஒரு நாளில் ஒரு டைமுக்கு ரெண்டு ஒரு சின்ன உருண்டை அளவு ஒரு ரெண்டு உருண்டை 3 உருண்டை ஒரு நாளைக்கு 3 டைம் போட்டுவிட்டா அந்த குறன்றது இது நாட்டுக்கோழி கொஞ்சம் இன்ஆக்டிவாக இருக்குது, கொஞ்சம் காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இது போடுறோம். நாட்டுக்கோழி. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்கள் சேனலை.